இதில் பார்த்தீங்களா, இதில் மொத்தம் 3 குட்டியை. இந்த 3மே நம்ம நாட்டுக்குட்டியை புலிமூர் ரகத்தை சேர்ந்தது தான். இன்னும் பல்லு கூட படலை. குட்டி அப்படி நெட்டு போக்கா இருக்குது பார்த்தீங்களா. அவங்கள்ட்ட கேட்டால் குட்டி பிறந்து 4 மாதம் ஆச்சுங்கிறாங்க. ஒரு குட்டி பிறந்தால் 8 மாதத்துக்கு அப்புறம் தான் பல்லு போடும். குட்டி நல்லா கரிமேனி தான். இந்த ஒவ்வொரு குட்டியும் 11,000 ரூபா சொன்னாங்க. கடைசி இந்த குட்டியை 10,200 வாங்கியிருக்காங்க. இன்னும் இதில் வளர்க்கலாம். நல்லா வளர்ப்பு தான். பார்த்தீங்களா, நம்ம நாட்டுக்குட்டியில் நல்லா கரிமேனியான குட்டிங்க. குட்டி ஒன்று 14,000 ரூபா சொல்கிறாங்க. குட்டியில் எந்த குறையுமே கிடையாது. ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அந்தளவு குட்டி நல்லா தரமான குட்டிங்க. குட்டி 2 பல்லு போட்டிருக்கு. இப்போ இந்த குட்டியை நம்ம வாங்கிட்டு போய் இன்னும் வளர்க்கவும் செய்யலாம். இன்னும் வளரத்தான் செய்யும். இன்னும் 2 பல்லு தான் போட்டுருக்கு. ஒரு குட்டி கிடா குட்டிக்கு 4-6 பல்லு வரைக்கும் போடும். இன்னும் வளர்க்க காசு தான். 2 பல்லுல இவ்வளோ விவசாயம் இருக்குது. இன்னும் நமக்கு இன்னும் பல்லு போட்டுச்சுன்னு இன்னும் நிறைய காசு தெரியும். இப்போ வாங்கலாம் நம்மளை பொறுத்த. இதில் பார்த்தீங்களா, இல்லை 5மே நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான். புட்டாடுக்கு 5மே சினையாக இருக்குது. ஒவ்வொரு குட்டியுமே 6 பல்ல தாண்டிடுச்சு. இப்போ ஒவ்வொரு குட்டியுமே 16,000 சொல்கிறாங்க. ஏன்னா அது 5மே சினையாக இருக்குது. ஆனால் இதில் என்ன தெரியுமா, அந்த பிளாக்கில் பின்னாடிக்கு பார்த்தீங்களா, அது நம்ம பல்லைத்தாடு, நாட்டுக்குட்டி கிடையாது. பல்லைத்தாடு. மீதி இருக்க 4மே நம்ம நாட்டாடுக்கு தான். வாங்கலாம். ஏன்னா அந்த நாட்டாடை வெளியே எடுத்துகிட்டா பல்லைத்தாடை கழட்ட மாட்டாங்களே. ஒன்று 15 தாராளமாக வாங்கலாம். நல்ல குட்டிக்கு தான். இந்த குட்டியை பார்த்தீங்களா, நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான். இதில் எந்த வித குறையும் சொல்ல முடியாது. குட்டியை நல்லா பொடிக்கும்பு தான். குட்டினை பல்லு கூட போடல. ஆனால் அதோட விலையை கேட்டால் எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. குட்டி 12,000 ரூபாய்ங்க. அப்படியே அவங்க 12,000 சொல்லி அவங்க கடைசி 12,000 கொடுத்தாங்க. 12,000 வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லை 12,000க்கு என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை. இதெல்லாம் 8,000 8,500 தான். விலை அதிகம். குட்டி நல்ல கரிமேனியான குட்டிக்கு தான். குட்டி ஒன்று 17,000 குட்டி. கொஞ்சம் 30 கிலோவுக்கு மேலே இருக்குங்கிறாங்க. 30 கிலோவில் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டுக்குட்டிக்கு தான். ஆனால் 4 பல்லு போட்டுருச்சு குட்டியை. இன்னும் 2 பல்லு வரைக்கும் போட்டாலும் குட்டிக்கு நல்லா வளர்ச்சியாக தான் இருக்கும். குட்டி நல்லா தான் இருக்குது. 17,000 ஒரு 15 கிடைச்சா கூட நல்லா தான் இருக்கும். நல்லா குட்டி தரமான. இதில் மொத்தம் 27 கிடா குட்டிங்க இருக்குது. எல்லாமே சராசரியாக 9,000 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இதில் உண்மையை சொன்னோம்னா நாட்டுக்குட்டியில் இருக்குது, நம்ம பல்லைத்தாடுகளும் இருக்குது. இப்போ நம்ம நாட்டுக்குட்டியில் 6-7 தான் இருக்குது. அந்த காப்பி கலர் இதெல்லாம் பார்த்திங்களா, கொம்பு சிறுசாக தான் இருக்குது. மீதிக்கெலாம் பாருங்கள் கரிமேனியாக தான் இருக்குது. அதெல்லாம் கறிக்கு தான் இப்போ வாங்கியிருக்காங்க. இந்த குறையும் சொல்ல முடியாது. அதனால் நம்ம இப்படி மொத்தமாக சொல்ல முடியல. நாட்டுக்குட்டிகள் எல்லாத்தையும் கலந்து விட்டுறாங்க. பார்த்து வாங்க. நம்ம கொடியாட்டு இனத்தில் தரமான குட்டிக்கு. குட்டி அப்படி பார்த்தீங்களா, நெட்டு போக்கா இருக்குது பார்த்தீங்க. அதோட வால் சைஸாக பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் மற்ற குட்டிகளோட குட்டி எப்படி இருக்குன்னு. இந்த குட்டிக்கு 2 பல்லு தான் போட்டிருக்கு. இன்னும் இதுக்கு 6 பல்லு வரைக்கும் போடலாம். குட்டி அந்தளவு வளர்த்தியாக இருக்கும். குட்டி அப்படி 2 பல்லு எப்படி முறுக்கி இருக்குது பார்த்தீங்களா. குட்டி ஒன்று 14,000 ரூபா சொல்கிறாங்க. குட்டி தாராளமாக வாங்கலாம். இல்லை எந்த பிரச்சனையும் கிடையாது. குட்டி நல்லாயிருக்கு. இல்லை கிடா குட்டியை பார்த்தீங்களா, எவ்வளோ நெட்டு போக்கணும். நம்ம புளியும் கரும்பு கடலை நல்லா நெட்டு போக்குதேன். குட்டி ஒன்று 20,000 ரூபா சொல்கிறாங்க. 20,000 ரூபான்றது ஹை ரேட்டு தான். 17 முடிக்கலாம். தாராளமாக வாங்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன குறை, இந்த ஒவ்வொரு குட்டியும் 4 பல்லு போட்டுருச்சு. ஆனால் 4 பல்லு போட்ட வளர்த்திக்கு ஏற்ற மாதிரி குட்டி இல்லை. ஆனால் இது பல்லைத்தாடு நான் சொல்கிறேன். பல்லைத்தாடு வளர்ந்த பிறகு அப்படி கரிமேனியாக இருக்குது. நம்ம நாட்டுக்குட்டினா கும்பு புதுசாக இருக்கும். அதை வச்சு கண்டுபிடி. இல்லை பார்த்தீங்களா, நம்ம இருக்கிற 10 குட்டி இருக்குது. 10மே நம்ம நாட்டுக்கடா குட்டிக்கு தான். ஆனால் நெட்டு போக்காக வரும். குட்டிக்கு பிறந்து 4 மாதம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் ஒரு 4 மாதம் தான் ஒரு பல்லு போட்டுரும். 12 ரூபா 13 ரூபா வரைக்கும் பார்த்துடலாம். அது மாதிரி இந்த தீனி முறையில் கொஞ்சம் குட்டி கொடுத்தோம்னா நல்லா உண்டாகும் குட்டிக்கு. இந்த மாதிரி குட்டிகளை செலக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ஆடு வளர்க்குறவங்க ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி ஒரு 10 குட்டி செலக்ட் பண்ணி பொடிக்கு தரமாக வளர்க்கலாம். நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் வாங்கணும் குட்டிக்கு. நம்ம பொட்டு குட்டியிலே நம்ம நாட்டுக்குட்டி தரோம். நல்ல நெட்டு போக்கான குட்டி. குட்டி 4 பல்லு போட்டிருக்கு. இப்போ இந்த குட்டியை 22,000 ரூபா சொல்கிறாங்க. கரிமணியான குட்டிக்கு தான். இது குறைஞ்சது 60 பொட்டாடு இந்த பண்ணையில் வந்த குட்டியான். இப்போ இந்த குட்டிக்கு கறிக்காண்டி வாங்கியிருக்காங்க. குட்டி 20,000 ரூபான்னு. நல்லா வளர்ப்பு தான்.
இந்த மாதிரி குட்டிகளை பண்ணைகளை யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். வாங்கலாம் அந்த மாதிரி குட்டி. நம்ம நாட்டு ஆடில் பொட்டா குட்டி குட்டி எல்லாமே 2 குட்டியுமே 5 மாத சென்னையில் இருக்குது. நல்ல வளர்ப்பு. 8 குட்டி பார்த்தீங்களா வித்தியாசம் இதில் நம்ம நாட்டு குட்டிகளே. இந்த 2 குட்டியுமே 2 சேர்த்து 32,000 சொல்கிறாங்க. 32,000 குட்டி ஒன்று. ஏன்னா குட்டிக்கு 6 பல்லு போட்டிருக்கு. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கிராக்கி தான். சனியாக இருக்கனால தான் இந்த ரேட்டு. இந்த அண்ணே மொத்தம் 4 பொட்டாடு கொண்டு வந்தாங்க. அந்த பார்த்தீங்களா ஒன்று பெருசாக தெரியுதா, அது 4 பல்லு போட்டிருக்கு. மீதி இருக்க 3மே குறால் தான். இன்னும் சென்னைக்கு வரல. இந்த குறாலை இப்போ ஒன்று 11,000 சொல்கிறாங்க. அதோட நெட்டு போக்கு தான். நல்லா வளர்த்திய பங்கோட நெட்டு போக்காக இருக்குன்னு. அந்த பெருசை சென்னையாக இருக்காது, 5 மாதம் சென்னையில் இருக்குது. அதை 16,000 சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தாராளமாக இந்த 4யுமே வாங்கிக்கலாம். நல்ல தரமாக தான் இருக்குது. நல்லா இல்லை 2 கிடா குட்டி இருக்குது பார்த்தீங்களா. இந்த 2மே ஒரு குட்டியும் 13,000 சொல்கிறாங்க. ஆனால் அந்த குட்டிக்கு இன்னும் பல்லே போடலை. நம்ம நாட்டு குட்டியை பாருங்கள் எப்படி வாளோட நீளத்தையும் கொம்பு எவ்வளோ சிறுசாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இவ்வளோ நெட்டு பூக்கள் வந்திருக்கு. இதே நம்ம பல்லை தடனா அப்படி இருக்காது. இந்த வயசில் 4 பல்லு போட்டுரும். இது நம்ம நாட்டு குட்டிக்கு தான் இது தர வேல்யூ. இப்போ இதெல்லாம் நம்ம வாங்கி இன்னொரு 4 மாதம் வச்சா போதும். குட்டி எப்படி 20 ரூபாய்க்கு பார்த்துடலாம். நெட்டு புக்கான குட்டிக்கு தான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணும். 10 குட்டினாலும் இருக்கிற எல்லா பொட்டாடுகளும் 6 பல்லு போட்டுருச்சு. ஆனால் இதில் இருக்க எல்லா பொட்டாடுகளும் 5 மாத சென்னையில் இருக்குது. ஒருத்தவங்க செக் பண்ணி பார்த்தாங்க. எல்லா மாடுவில் பாலை பிரித்து பார்த்தாங்க. பால் நல்லா கம்மு மாதிரி தான் வந்துச்சு. நல்லா குட்டிகளாக நெட்டு போக்கு தான். ஏன்னா 6 பல்லு போட்டுருச்சு. இன்னும் ஒரு 2 பல்லு போடலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வயசான ஆடுக்கு தான். சென்னையாக இருக்கனால தான் இதை இப்போதைக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. குட்டி ஒன்று 16 ரூபா சொல்கிறாங்க. 14 கேட்டு பார்த்தாங்க. இதில் இருக்க 4 கிடா குட்டிகளை பாருங்கள். ஏதாவது ஒரு குறை சொல்ல முடியுமா? நம்ம நாட்டு குட்டிகளை ஃபுல்லாக தரமான குட்டி. ஆனால் இதில் ஒரு சின்ன குறை மட்டும் இருக்குது. அந்த சுருட்ட முடி குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுருட்ட முடி இருக்கக்கூடாது. இந்த குட்டியை கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கும். ஏதாவது ஒரு காய்ச்சல் ஏதாவது ஒன்றுனா நோய்வே படக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் அது சுருட்டமுடி குட்டிகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். மீதி குட்டிகளை நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த குட்டி இப்போ அவங்க ஒன்று 11,000 சொல்கிறாங்க. இல்லை பார்த்தீங்களா 2 நாட்டு குட்டிக்கு நல்லா வளர்த்தி தான். நெட்டு போக்கு குட்டி ஒன்று 10 ரூபா சொல்கிறாங்க. நல்லா கரிமணியாக இருக்குது. ஆனால் பல்லு போடலை. இப்போ நம்ம வளர்ப்புக்கு இந்த குட்டி ஆகும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி நல்லா ஒரு 6-7 மாதம் நேரத்தை வளர்த்தோம்னா ஒவ்வொரு குட்டியும் தாராளமாக 40,000 குறையாமல் போட முடியும். ஆனால் நாட்டுக்குட்டியாக இருந்தால் மட்டும்தான். நாம் போட தீனிகளை பொறுத்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். குட்டியும் நல்லாயிருக்கும்.